இது மாதிரி ஒரு மெக்டொனால்ட்ஸ் நான் என் லைஃப்லேயே பார்த்தது இல்லைங்க. ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் பார்க்குறேன் ஒரு ஏரோப்ளேனில் மெக்டொனால்ட்ஸ் இருக்கிறது. 1985ல் தோப்பூரில் இருக்கிற ஒரு கார் டீலர் அவங்களோட கஸ்டமர்ஸை அட்ராக்ட் பண்ண டீகமிஷனான ஒரு ஏர்க்ராஃப்டை வாங்கி டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. 1990ல் மெக்டொனால்ட்ஸோட ஃப்ரான்ச்சைஸிங்கை ஓப்பன் பண்ணும்போது ஆல்ரெடி இருந்த ஏர்க்ராஃப்டில் டைனிங் செட்டப் எல்லாம் பண்ணி ஆரம்பிச்சது தாங்க இந்த மெக்டொனால்ட். இதை இப்போ வேர்ல்ட்ஸ் கூலஸ்ட் மெக்டொனால்ட்னு சொல்கிற அளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போவும் இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே நம்ம டைனிங் பண்ணலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைமாக கருப்பு அன்னப்பறவையும் இந்த ஊரில் தாங்க நான் பார்க்குறேன். உடம்பு ஃபுல்லாக பிளாக் கலரில், பட் நோஸ் மட்டும் செரி ரெட் கலரில் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த குளிர்லையும் இந்த 2 அன்னப்பறவையும் பாருங்கள் ஜாலியாக விளையாடிட்டு நான் தலைகீழாகத்தான் குதிக்கப் போகிறேன்னு சொல்லி தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு இருந்ததுங்க. தௌப்பு லேக் பக்கத்துலேயே நியூசிலாண்டோட நேட்டிவ் பீப்புளான மௌரிஸோட கல்ச்சரை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில ஆர்ட் ஒர்க்ஸும் இருந்தது. அதையும் பார்த்துட்டு அப்புறம் ஃபைனலாக லேக் சைடில் ரிலாக்ஸ்டாக ஒரு வாக் போயிட்டு சன்செட்டையும் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு.